எங்கே வந்திருக்கோன்னா சென்னை ரயில் மியூசியத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த மியூசியத்தில் என்னென்ன பொருள் பார்வைக்கு வச்சுருக்காங்கன்னு ஒவ்வொன்றா நம்ம போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி YOSN சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நிலக்கரி ட்ரெயினுக்கு அடுத்ததாக டீசல் ட்ரெயின். என்னோடய நேம் ராஜேஷ். என்னோடய ஊர் தூத்துக்குடி. நான் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ ஃபேமிலியோடு வந்து ரயில் மியூசியத்துக்கு வந்திருக்கேன். நிறைய சுற்றி பார்த்துருக்குறேன். பழைய ட்ரெயின்ஸ்லாம் வந்துட்டு உள்ள ஏரியில் செக் பண்ணி பார்த்தோம். நல்லா இருந்துச்சு. உண்மையிலே வந்து மெமரபுளாக இருந்துச்சு. ஸோ நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி ட்ரெயின் எப்படி இருந்துச்சு அதெல்லாமே பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ வந்து இப்போது சின்ன ஒரு ட்ரெயினில் ஒரு ரைடு போனோம் ஃபேமிலியோட. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உண்மையிலே கிட்ஸில் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வந்து என்ஜாய் பண்ணுங்க வந்து. ஸோ ரியலி உங்கள் டைம் வந்து ரொம்ப சூப்பராக ஸ்பெண்ட் பண்ணலாம். பாருங்க, இது என்னன்னு தெரியுதா? சண்டை சேவல் இரும்புலே அழகாக செஞ்சுருக்காங்க. கொக்கரக்கோ.